இந்த மலேசியாவின் செய்திகள். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிலாங்கூர் மாநில அரசாங்கம் 500 வெள்ளி வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த மானியத்தை பெற போலீஸ் புகார் ஒன்றை செய்ய வேண்டுமாம். ஆயிரக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் சில 100 அன்பர்கள் போலீஸ் நிலையத்தில் கால் கடுக்க பல மணி நேரங்கள் நின்று கொண்டிருப்பதை நாம் பார்த்தோம். ஒரு 500 வெள்ளி வாங்குவதற்கு போலீஸ் புகார் செய்ய வேண்டும் என்பது அவசியமற்றது என்பது பொதுமக்கள் கருத்தாக இருக்கின்றது. போலீஸ் நிலையத்திற்கு வெளியே காத்திருந்த பல அன்பர்கள் தங்களுடைய அதிருப்தியை, வெறுப்பை சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் மீது காட்டினர். வெள்ளம் ஏறிய இடங்களுக்கு மாநில அரசாங்கமே தங்களுடைய அதிகாரிகளை அனுப்பி பார்வையிட்டு முறையாக பணத்தை பட்டுவாடா செய்யலாம் என்பது மக்களின் கருத்தாக இருக்கின்றது. போலீஸ் புகார் கொடுத்தால்தான் பணம் கொடுப்போம் என்று சிலாங்கூர் மாநில அரசாங்கம் மக்களை அலைய வைக்க வேண்டியதில்லை என்று மீரா கட்சியின் செயலாளர் கண்ணன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். மக்கள் துன்பத்தில் இருக்கும் நிலையில் அவசியமற்ற நிர்பந்தங்களை மக்களிடம் திணிக்கக்கூடாது என்று மேலும் கூறினார். எவ்வளோ தண்ணி, எவ்வளோ மழை, இங்கே பாருங்க நிலைமை இப்படி போச்சு. களை எழுத்துலாம் யாரும் வாங்கிட்டு வந்த சரித்திரம் தெரியல, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. என் காடியும் போச்சு, அங்கே பாருங்க என் காடி, இங்கே பாருங்க 9260 என் காடியும் போச்சு, எல்லாம் போச்சு, தலையும் வலிக்குது, தலை சுத்துது, என்னதான் பண்ணுறது? சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, காடி போச்சு, எண்ணெய் இல்லை, எண்ணெய் ஊற்ற முடியாது. இப்படியே தலையிழுத்தா இப்படி வாங்கிட்டே வந்து நம்ம வரோம். சொல்லுங்க, இந்த கடலுக்கு தெரியாதா? இங்கே பாருங்க தெய்வத்தை பாருங்க, அங்கே அந்த தெய்வத்தை காட்டுங்க. தெய்வமே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணோம்? தலை வலிக்குது, காடி போச்சு, என்